ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரித்துஸ் நெஸ்ட். இந்த வீடியோவில் கோல்டுக்கு ரொம்பவே ஆப்டான ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா நச்சு வச்சுக்கலாம். கூடவே ஒரு 4 மிளகு, கொஞ்சம் போல் சோம்பு எடுத்து அதையும் தட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏலக்காவையும் தட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 1/2 கப் போல் வெல்லம் சேர்த்து அதை கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதில் இஞ்சி, அந்த தட்டி வச்சுருக்க மிளகு, சோம்பு அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு இதை தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த இது கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே நம்ம பால் காசி எடுத்துக்கலாம். பால் காசின பிறகு இதை அப்படியே டேரெக்டாக அதில் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் ஆறி இருக்கா அந்த இஞ்சி, அந்த தண்ணி, அந்த சாறு இறங்கின தண்ணின்றதை பார்த்துட்டு தான் சேர்க்கணும். அப்படியே சேர்த்தோம்னா தெரிஞ்சு போயிடும். நம்ம இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வந்தாலே சளி நல்லா குறையிறது நமக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.